நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சாகப்போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிற மனுபுத்திரனுக்கும் பயப்படாதிருங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கு நீ யார் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ இலச்சை அடைவதில்லை என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதியை மார்க்கவசமாக அணிந்திருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்திருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வைராகியத்தை சால்வை போல் போர்த்தி கொண்டிருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் வாயை தொட்டு இதோ என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நான் உன் நுகத்தடியை முறித்து உன் கட்டுகளை அறுத்தேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதி உள்ள நியாயாதிபதியே, உமக்கே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவளின் கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லையே என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் பார்க்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். 1000 தலைமுறைகளுக்கும் கிருபை செய்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மகத்துவமும் வல்லமையும் உள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அவனவனுடைய கிரிகைகளின்படி பலன் அளிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய கண்கள் மனுபுத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். யோசனையிலே பெரியவரே, செயல்களிலே வல்லவருமாயிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது ஜனத்தை அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் வழிநடத்தி வந்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.
உன் சிறையிருப்பை திருப்பி நான் உங்களுக்கு இறங்குவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு பரிபூரணமான சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். வானத்தை தமது பேர் அறிவினாலே விரித்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை தமது ஞானத்தினால் படைத்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையுடனே மின்னல்களை உண்டாக்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம். காற்றை தமது பண்டகச்சாலையிலிருந்து ஏவி விடுகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகளே என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். மனந்திரும்புங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னை நோக்கி கூப்பிடு அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை அவர்களுடைய பிள்ளைகளின் மடியில் சரி கட்டுகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம்.